ஒப்புமை இல்லாத தன் சகோதரன் அருள்மொழிவர்மனுக்கு தகுந்த மணமகள் வானதி தான்னு குந்தவை தீர்மானிச்சிருந்தா. ஒப்புமை இல்லாதன்னா ஐக்கோல் இல்லாத மிக உயர்ந்த அருள்மொழிவர்மனுக்கு. ஆனால் வானதியில் ஒரே ஒரு குறை இருந்தது. அது அவளுடைய பயந்த சுபாவம். வீராதி வீரனை மணக்க போகிறவ, உலகத்தை ஒரு கொடைக்கீழே ஆளப்போகும் புதல்வனை பெற போகிறவ இப்படி பயங்கொல்லியாக இருக்கலாமா? அவளுடைய இந்த பயந்த சுபாவத்தை மாற்றி அவளை ஒரு தீரமுள்ள வீர மங்கையாக மாற்றணும்னு குந்தவை விரும்பினான். அதற்காகத்தான் இந்த பொம்மை முதல விளையாட்டை ஏற்படுத்தியிருந்தார். ஆனால் அந்த சோதனையில் கொடும்பலூர் குமாரி வெற்றி பெற்று தேறிவிட்டார். குழந்தை ஜோசியர் வீட்டிலேருந்து குந்தவை தேவியும் வானதியும் திரும்பி வந்து அன்னப்படகுல ஏறிக்கிட்டாங்க. படகு சிறு தூரம் வந்த பிறகு ஆற்றங்கள் இரு பக்கமும் மரமடர்ந்த ஒரு இடத்துல படகை நிறுத்திட்டு குந்தவையும் தோழிகளும் நீரில் இறங்கி விளையாடுறது வழக்கம். அந்த இடத்துக்கு இன்றைக்கும் போய் அவர்கள் இறங்கினாங்க. எல்லோரும் இறங்கினதும் அப்பெண்களில் ஒருத்தி ஐயோ முதலன்னு கூவினான். அவர்கள் எந்த பெரிய மரத்தின் அடியில் இறங்கினார்களோ அந்த மரத்துக்கு மறுபக்கத்தில் பெண் சுட்டி காட்டினபடி முதலன்னு அலறினான். உடனே எல்லா பெண்களும் சேர்ந்து ஐயோ முதலன்னு பயமாக இருக்கேன்னு கூச்சலிட்டாங்க. ஆனாக்க பயந்த சுபாவம் உள்ள வானதி மட்டும் கொஞ்சம் கூட பயப்படவே இல்லை. திறந்த வாயுவில் பயங்கர முதலிக்கிட்ட திடீர்னு சமீபத்தில் வந்து இருக்கிறத பார்த்து கூட அவள் பீதி அடையலை. மற்ற எல்லோரும் குந்தவை தேவி சொன்னபடி பயந்து போல பாசாங்கம் செஞ்சாங்க. அக்கா, முதலைக்கு தண்ணீரில் இருக்கும்போது தான் பலம் இல்லை, கரையில் இருக்கும்போது ஒன்றும் கிடையாது, கரையில் இருக்கும்போது ஒன்றும் கிடையாது, இவர்களை பயப்படாமல் இருக்க சொல்லுங்கள் அப்படின்னா கொடும்பலூர்காரி. அடி பொல்லாத கள்ளி, இது நிஜம் முதல்ல இல்லை பொம்மை முதல்ல உனக்கு எப்படி முன்னாடி தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. யாரோ உனக்கு சொல்லியிருக்கணும் அப்படின்னு மற்ற பெண்கள்லாம் சொன்னாங்க. நிஜம் முதலியாக இருந்தால் கூட எனக்கு பயம் கிடையாது, பள்ளி கரப்பான் பூச்சியை பார்த்தா தான் எனக்கு பயம்னா வானதி. அந்த சமயத்தில் பெண்கள் பயங்கரமாக முதல்லேருந்து காப்பாற்று சொல்லவும் வந்தியத்தேவன் அங்கே வந்து சேர்ந்தான். குதிரை மேலேருந்து ஒரே குதியாக குதித்து ஓடி வந்து வேலையும் வீசினான்.